பேம்பு ப்ரஷ் வந்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. அதை வந்துட்டு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணிட்டு நம்ம காய வச்சுட்டு அதை எடுத்து வச்சிருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யூஸ் பண்ணி பார்க்கல ரொம்பவுமே சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பிரிஸ்டலும் ரொம்பவுமே சாஃப்ட்டாக இருக்குது. பிளாஸ்டிக் பிரிஸ்டை வந்துட்டு பார்க்கல இது வந்துட்டு ரொம்ப சாஃப்ட்டாக இருக்குது. வேறு லெவல் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கம்போஸ்டபிள் வந்து ப்ரஷ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட்டும் வந்துட்டு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிரின்ஸ் ஏஎஸ்கே. இன்றைக்கி வீடியோவில் பேம்பு ப்ரஷ் வந்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. அதை வந்துட்டு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பார்சலை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நம்மளோட நேம்லேருந்து அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட கிராம்ஸ் வந்து 0.08 கிராம் இருக்குது. ஸோ ஷிப்டு பை அது எங்கேருந்து வந்துச்சு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து வந்து இந்த பார்சலை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு கையில் வந்து பிக்க முடியல. ஸோ நான் வந்து சிசரை வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நாம் தினமுமே பயன்படுத்துகிற ப்ராடக்ட் வந்து ப்ரஷ்ஷு. பல் விளக்குறது கண்டிப்பாக நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அது வந்துட்டு நல்ல ப்ராடக்டாக இருக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சரௌண்டிங்கும் பாதிக்காததாக இருக்கணும். ஏன்னு கேட்டால், நீங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம தூக்கி போட்டோம்னா கண்டிப்பாக அது மக்காது. அது மண் வளத்தையும் கெடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த பேம்பு ப்ரஷ் இந்த மாதிரி சீக்கிரமாக மக்கக்கூடிய பொருளால் ஆன ப்ரஷ்ஷை வந்து வாங்கி யூஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். இல்லையா, பல் பொடி மாதிரி தயாரித்து நீங்கள் கையிலேயே பல் விளக்குறது இன்னும் ரொம்பவுமே நல்லது. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதோட பில் வந்து கொடுத்துருக்காங்க. 4 ப்ரஷ் வந்துட்டு 150 ருபீஸ்ன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அதை தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறத தான் நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த பேம்பு ப்ரஷ்ஷு நிறையா வந்துட்டு வெரைட்டிலே இருக்குது, நிறையா ப்ரைஸஸ்லேயும் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு எனக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு 4 ப்ரஷ் வந்துட்டு 150 ரூபாலாம் இருந்துச்சு. ஸோ நான் அதை வந்து வாங்கினேன். இப்போ வந்துட்டு இந்த பாக்ஸில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்துட்டு ஆர்கானிக் டூத் ப்ரஷ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு 100% வந்துட்டு பயோடிகிரேடபிள்னு கொடுத்துருக்காங்க அண்ட் கம்போஸ்டபிள். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய யூசஸையும் இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சாஃப்டாக இருக்கும். சார்கோல் இன்ஃப்யூஸ்டு ஃப்ளாக்ஸ் டிப் பிரிஸ்டில். அந்த பிரிஸ்டில் வந்துட்டு பிளாக்காக வந்துட்டு சார்கோல் வந்துட்டு கலந்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு அதை எடுத்து வச்சுருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே வந்துட்டு அதோட யூசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் ஒயிட்னிங், நேச்சுரல் ஆன்டி பாக்டீரியல், ஃபங்கல் ஃப்ரீ, ஸ்மூத் ஹேண்டில். இதெல்லாமே படித்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்துட்டு பெட்டர் ஃபார் தி என்விரான்மெண்ட். ஹேண்டில் மேட் வித் 100% பயோடிகிரேடபிள் பேம்பு, சஸ்டைனபிளி க்ரோ பேம்பு, ரீசைக்கிள் கார்போர்ட் பேக்கிங், பிபிஏ ஃப்ரீன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பேம்பு ப்ரஷ் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். பிளாஸ்டிக்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா நமக்கும் நல்லதில்லை, நம்ம சரௌண்டிங்ஸுக்கும் நல்லதில்லை. பாருங்கள், உள்ளே வந்துட்டு 2 ப்ரஷ் ஒரு பாக்ஸுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்த்தத விட அருமையாகவே இருக்குது. ஹேண்டில்லாம் வந்துட்டு ரொம்பவே வலுவலுன்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம பிளாஸ்டிக் ப்ரஷ்ஷை வந்து பிடிச்சோம்னாவே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு அந்த மாதிரி இல்லை, ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. பாருங்கள், பிரிஸ்டில் வந்துட்டு சொன்ன மாதிரியே பிளாக் கலரில் வந்து சார்கோல் வந்துட்டு இதில் இருக்குது போல். பார்த்தீங்கனாலே வந்துட்டு நல்லாவே தெரியுது. ஸோ நார்மலாக நம்ம பிளாஸ்டிக் ப்ரஷ் இருக்கிறது போல் தான் இதுவும் இருக்குது. ஹேண்டில் வந்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், நல்ல ஃபினிஷிங்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது. இந்த ப்ரஷ்ஷோட நேம் வந்துட்டு கிளாம்பர்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், லோகோ வந்துட்டு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கல ரொம்பவுமே சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பிரிஸ்டிலும் ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. பிளாஸ்டிக் ப்ரஷ்ஷை வந்துட்டு பார்க்கையில் இது வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த 4 ப்ரஷ்ஷும் வந்துட்டு அருமையாக இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொன்றும் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ப்ரஷ்ஷுனாவே ஒரு 1 or 2 months வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிருங்க. ரொம்ப நாள் வந்து வச்சுருக்காதீங்க. பாருங்கள், பிரிஸ்டில்லாம் வேறு லெவலாக இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு நான் உங்களுக்கு ஜூமில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். வேறு லெவல் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கம்போஸ்டபிள் வந்து ப்ரஷ்ஷும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட்டும் வந்துட்டு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. வீட்லேயே சார்கோல் பேஸ்ட் வந்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் பண்ணுறது எப்படின்ட்டு நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மேலே கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட எண்டிங்லேயும் கொடுத்துருக்கேன்.
அந்த பேஸ்ட்டு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அந்த பேஸ்ட்டை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. அப்போ தான் அடுத்து பார்க்கக்கூடியவங்க செஞ்சு பார்ப்பாங்க. நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உடனே நம்ம வீடியோஸை பார்த்துக்கலாம். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்கள் இது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து பதிவு செஞ்சுருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.